ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம். நம்ம ஒரு மிஷனரி குடும்பத்தை பார்க்கலாம். அமெரிக்காவில் ஒரு தீவு, அந்த தீவு பேர் என்னன்னா வாலா வாலா என்கிற ஒரு தீவு. அது வாஷிங்டனில் இருக்குது. இன்னைக்கு வாஷிங்டனோ பிக் சிட்டியில் வேர்ல்டில், அன்னைக்கு அது ஒரு தீவு அந்த பக்கத்தில் இருக்குது. ரொம்ப கடினமான பகுதிகள். அங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஒயிட்மேன் என்கிறவர் தன்னுடைய குடும்பத்தோடு கூட போய் அங்கே மிஷன் பணியை ஆரம்பித்தார். போய் ஆரம்பித்து ஊழியம் செஞ்சிட்ருக்கிற ஆண்டவரை பற்றி சொல்கிறாரு. இவர் ஒரு டாக்டர். அவர் ரெண்டு பேருமே கணவன் மனைவியாக போயிட்டு அங்கே ஊழியம் செய்கிறாங்க. நிறைய ஆண்டோடைய அன்பு சொன்னாங்க, ரட்சிப்பை குறித்து பேசினாங்க. இப்படி ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க. சிலர் மனம் திரும்பினார்கள், காட்டுவாசிகளாக இருந்தாலும். அந்த தீவு மக்கள் சிலர் முரட்டாட்டம் மனம் திரும்பிக்கிட்டே வந்தாங்க. இப்படி இருக்கும்போது திடீரென்று 1847 ஒரு அபாயகரமான ஒரு தொற்று நோய் அந்த தீவில் பரவுது. இந்த தீவில் பரவுறதை பார்த்தோன்னா இவங்க டாக்டர்லாம் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இரவும் பகலும் திராணிக்கும் மிஞ்சுன்னு எழுதியிருக்கு சரித்திரத்தில். கஷ்டப்பட்டு அந்த மக்களுக்காக உழைத்து சில பேரை காப்பாற்றுறாங்க, நிறைய பேரை காப்பாற்றுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வியாதி அவங்களையும் தாக்குது. ஆனால் இருந்தாலும் அது மத்தியில் மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இவருடைய சேவையை கண்டு கவனித்த ஒரு சதிகார கூட்டம், ஒரு மோசமான ஒரு கூட்டம், இவங்க சேவையில் அவங்க பிழைச்சவொடனே அவங்க இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்களும் இறங்கி பணி செய்கிறத பார்த்த உடனே அந்த கூட்டத்தால் பொறுத்து கொள்ள முடியல. இப்படி இருக்கும்போது இந்த நோய் வரத்துக்கு காரணமே யாருன்னா இந்த மிஷனரிகள் தான். இந்த மார்க்கஸ் ஒயிட்மேன் அவருடைய மனைவி தான் காரணம். அதனால தான் மக்கள்லாம் செத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி பழி சொல்லி 1847 நவம்பர் மாதம் 29 ஒரு காரியத்தை செய்கிறாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? வேதனையான வேதனை. என்னன்னா அவங்க வீட்டை அடித்து நொறுக்கி வீடோடு சேர்த்து அந்த ரெண்டு மிஷனரிகளையும் கணவன் மனைவியை கொளுத்தி போட்டார்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தருக்கென்று பணி செய்து அநேகரை கிறிஸ்துவுக்கென்று ஆயத்தமாக்கியிருந்தார்கள். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளையை நாம் என்ன செய்யப்பாருங்க, உயிரையே துச்சமாக நினச்சி அந்த மக்களுக்கு அவ்வளோ உழைச்சி அந்த மக்கள் கடைசியில் கொடுத்த பரிசு அவர்களை நெருப்புக்கு இரையாக விட்டார்கள். நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, அந்த மார்க்கஸ் ஒயிட்மேன்க்கு அவருடைய மனைவிக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாரம் கொண்டு செய்த அந்த பணியை அவங்க வம்சத்துல நினைத்தருளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் உமக்கென்று எதையாயிலும் ஒரு பெரிய காரியத்தை செய்ய, ஆண்டவர் உமக்கென்று எதையாயிலும் ஒரு ஆண்டவரே விசேஷமான காரியங்களை செய்ய எங்கள் ஜீவனையும் உமக்காக கொடுக்க எங்களை தகுதிப்படுத்துங்க. அதற்குண்டான தீவிர அந்த செயல் எங்களுக்குள்ள உண்டாகட்டும். தாழ்த்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.